வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாப்பாடு சாப்பிடும்போது சில பேர் சில மிஸ்டேக்லாம் பண்ணுறாங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில பேர் தண்ணி குடிப்பாங்க. அந்த தண்ணி குடிக்க விடாது. ஏன்னா கரெக்டாக நம்ம பாடி கிளாக் என்ன பண்ணோம்னா, பசி வந்ததுன்னா அதுக்கான செரிக்கிறதுக்கான சில என்சைமை சுரக்கும். அதை தண்ணி ஊற்றி என்ன பண்ணிடுறான், டைல்யூட் பண்ணி விட்றோம். அதாவது நிறுத்து போச்சிடும். அப்புறம் எப்படி செரிக்கிறது? அப்படி செரித்தாலும் கூட எல்லா சத்தும் போய் உடம்புல போய் சேராது. அதனால் தண்ணி குடிக்க விடாது. ஏன்னா வாழைப்பழம் சாப்பிடலாம். சாப்பிட்றது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சில பேர் சாப்பிட்ட பிறகு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வாழைப்பழம் சாப்பிட்றது தான் முறை. அது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது சாப்பிட்றப்ப நல்லா மின்னு அரைச்சி சாப்பிடணும்னு வேறு சொல்லியிருக்கிறேன். சரியா? சரி, சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும்? சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு வெயிட்டாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். என்ன காரணம்னா, செரிக்கிறதுக்காக இறப்பை நோக்கி எல்லா சக்தியும் பாயும், உடம்புல சக்தி பூரா பாயும், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அங்கே போய் கிளச்சிங்க. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக மற்ற இடத்துக்கெல்லாம் பவர் ஆகும், அண்டர் சார்ஜ். அப்போ என்ன பண்ணணும்னா கண்ணை தூக்கம் கொஞ்சம் நேரம் கண்ணை மூடிட்டு குறலாம், படுக்கலாம். ஆனால் ஆஃபீஸாக இருந்தால் அப்போ என்ன செய்யணும், கண்ணை மூடிட்டு லைட்டாக உட்காந்து வஜ்ராசனத்தை உட்காருங்க. அது தவம் மாதிரி ஆகிடும். வஜ்ராசனத்தை உட்காந்திங்கன்னா, கண்ணை மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்திங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவும் வராது, நல்லா சிரிக்க எல்லா வித இதுவும் கிடைக்கும். 100% நம்ம பயன்பாடு பண்ணிக்க முடியும். சரி, சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி உடனே குடிக்க விட்டு ஒரு 1/4 மணி நேரம் அது இஷ்டத்துக்கு கொடுங்க. கிரைண்டர் அரைச்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிங்க. அது ரொம்ப கடகடன்னு நிறைய தண்ணி குடிச்சிடாதீங்க. ஒரு டம்ளர் குடிங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி குடிங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான இது. அடுத்தது சாப்பிட்றவங்க சில பேர் எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு ஏற மாட்டேதுங்க, அப்படியே இருக்குது, பாம்பு வயிறாட்டம் இருக்குது அப்படிம்பாங்க. சில பேர் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, வயிறு உப்பி போயிடும், உடம்பு குண்டாயிடும். அது காரணம் நம்ம உடம்புல கெர்லின் லெப்டின் 2 என்சைம் இருக்குது. இந்த கெர்லின்கிற என்சைம் நம்ம பசியை தூண்டும். லெப்டின்கிறது என்ன பண்ணும்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த கொழுப்புலாம் பாருங்க, சக்தி கொழுப்பு இதெல்லாம் உடம்பு பூரா பரவும். இந்த லெப்டின் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு குண்டாயிடும். உடம்பு குண்டாயிறதுக்கு அது மட்டும் காரணம் இல்லை, தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும் குண்டாகும், அது ஒரு விஷயம். ஃபேமிலி உடம்புவாக இருந்தாலும் அப்படி குண்டாகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி வர்றது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லெப்டின் சரியாக வேலை செய்யாதனால தான். சில பேருக்கு லெப்டின் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதனால தான் எவ்வளோ பெரிய சாப்பாடுற மாதிரி இருப்பான், பார்த்தா ஒல்லியாக நரம்பு மாதிரி இருப்பான் பார்க்குறதுக்கு. அது காரணம் லெப்டின் தான். அதனால் இந்த லெப்டின் சரியாக பராமரிக்கணும் அப்படின்னா அதுக்கு சில ஆசனமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன், தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? அதுமாதிரி சில உணவுகளை நீங்கள் இது பண்ணக்கூடாது. இப்போ இளைச்சி போகிறவங்க இல்லையே, இளைச்சி போயிருக்காங்க அப்படின்னா அது எள்ளு சாப்பிடலாம், எள்ளு மிட்டாய். சாயந்தரம் ஆனால் டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, எல்லாம் வேறு எதுவும் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸோட 2 உருண்டை 3 உருண்டை எள்ளு உருண்டை கொடுத்து விட்ருங்க. அது இளைச்சி போகிற பையனுக்கு எள்ளு, கொடுத்தவனுக்கு கொள்ளு. இளைச்சவனுக்கு எள்ளு, கொடுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னா கொள்ளு சாப்பிட்டோம்னா நல்லா உடம்பு இளைக்கும். இப்போ மற்ற பொருளாக இளைக்கிறதுக்கு நிறையலாம் இருக்குது, நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. ஆனால் என்ன ஆகும்னா இளைக்கும், ஆனால் உடம்பு களைச்சிட்டு. ஆனால் கொள்ளு சாப்பிட்டா உடம்பு களைக்காது. அதனால தான் குதிரைக்கு ஃபேட்டு சேராமல் இருக்கிறதுக்காக கொள்ளு கொடுக்குறாங்க. உடம்பு இளைக்கும், ஆனால் அதே பவர் அதே சுறுசுறுப்பு இருக்கும், அந்த அளவு சக்தி உள்ளது. கொள்ளில் என்ன பிரச்சனை அப்படின்னா சூடு, வயிற்று வலி. அப்போ என்ன பண்ணணும்னா, கொள்ளு சேர்க்கும்போது நெய் கொஞ்சம் சேர்த்துங்க. நெய் எப்போவுமே தனியாக சாப்பிடாதீங்க, மத்தியானம் சாப்பாட்டை சேர்த்துங்க. இந்த கொள்ளு வைக்கும்போது கொஞ்சம் நெய்யில் கலந்துங்க. அப்படி கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த நெய்யில் வர்ற சூட்டை அதை மெயின்டைன் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒன்று மருந்து இருக்குது. நம்ம உடம்பு பாதி மருந்து பாதி வேலையை அது பார்த்துக்கும். சரிங்களா? அது மாதிரி இந்த முள்ளங்கி சாப்பிட்ற அன்றைக்கி உளுத்தம்பருப்பு, பால், மீன் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடாதீங்க. அதுமாதிரி மீன் சாப்பிட்றவங்க அன்றைக்கி கண்டிப்பாக திப்பிலி சேர்க்காதீங்க. அது ரொம்ப மோசமான விளைவுகளை உண்டாக்கும். சரிங்களா? அதுமாதிரி பசலைக்கீரை, அதோட எள்ளு சேர்க்குறது, எள்ளு சேர்த்து சாப்பிட்றது, அதுவும் என்றைக்குமே இது பண்ணாதீங்க. அது மாதிரி நெய், தேன், தண்ணி இது 3 ஒன்றா கலந்து சாப்பிடக்கூடாது. நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ கரும்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சா என்னாகும், நாக்கு வெந்து போடும் இல்லையா? அதே மாதிரி தான் அது. சரிங்களா? அதுமாதிரி சில சாப்பாடு சாப்பிடும்போது சில சாப்பாட்டை நீங்கள் என்றைக்குமே இது பண்ணாதீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டில் கீரை சாப்பிடாதீங்க. கீரை, பாவக்காய் இதெல்லாம் நைட்டில் அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை சரியாக சிரிக்காது. ஏன்னா நைட்டில் நம்ம தூங்குறோம் இல்லையா? அப்போ நைட்டு தூக்கங்கிறது நமக்கு முக்கியமான, அது ஒரு மருந்து மாதிரி. அது தூக்கம் இல்லைன்னா மனுஷனால் ஒன்றுமே செய்ய முடியாது. உண்ணாவிரதம் இருந்தலாம், எத்தனை நாள் இருந்தாலும் 50 40 நாள் இருக்கலாம், 50 நாள் இருக்கலாம். தூக்கம் இல்லாமல் மனுஷன் இருக்க முடியுமா? 11 நாளைக்கு மேலே தூக்கம் இல்லாமல் ஒருத்தர் இருந்தாலும் செத்துடும். ஒரு 2 நாள் 3 நாள் ஒருத்தர் தூங்க விடாமல் விட்டோம்னா அவன் பைத்தியமாயிடும். நேற்று நடந்தது இன்றைக்கி நடந்துக்குமா, இன்றைக்கி நடந்தது நாளைக்கு நடந்துக்குவோம். அதனால் பழைய போலீஸ் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தூங்க விடாமல் பண்ணுவாங்க.
ஒரு சினிமாவில் கூட வந்திருக்கோம். தூங்க விடாமல் பண்ணுவாங்க. பண்ணால் அவனை அறியாமலே உள் மனசு மூளை வேலை செஞ்சு இருக்கிற உண்மையாக என்ன கேட்குறான்னா உண்மையாக கேட்குறான்னா அதை பூரா அப்படியே கொட்டிட்டு நம்ம தூங்கண்டான்னு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் தூக்கம் வந்து முக்கியமான தூக்கம். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி விட்டுடுது. சரிங்களா? அது மாதிரி இப்போ நம்ம வீட்டில் காஃபி டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வெளியில் போகிறோம், ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்றோம், வாங்க லைம் ஜூஸ் குடிக்கலாம், ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு குடிச்சதே குடிக்கல. பாலில் புளிப்பு சாத்தா உடனே திரிஞ்சுக்கும் இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் வந்து நம்ம நிறைய செயல்கள் வந்து நம்ம வந்து உடம்பை கெடுத்துக்கிறது மாதிரி உள்ள சில ஹேபிட்லாம் நமக்கு இருக்குது. அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு வீட்டிலேயே சாப்பிடுங்க, வெளியில் எதுவுமே சாப்பிடாதீங்க. எல்லாம் வந்து எல்லாம் கலப்படம் எல்லாமே இருக்குது. கலப்படம்லாம் பொருள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நல்ல வழியாக பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக சாப்பிடுங்க. சரிங்களா? அதாவது அரை வயிறு உணவு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காற்று அப்படி இருக்கணும். சரிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிக்கணும். இது வந்து முக்கியமான விஷயம். நல்லா மென்று சாப்பிட்ணும், உட்கார்ந்து சாப்பிடுங்க. அது ஒரு தாவம், உங்கள் உடம்புக்கும் உங்கள் மனசுக்கும் உள்ள ஒரு தாவம். அது என்ன சாப்பிட்றோம், இது நல்லா உடம்புல சேருது அப்படிங்கிற நம்பிக்கையோடு நல்லா இதாக சாப்பிடுங்க. அதுக்கு டைம் ஒதுக்குங்க. பேப்பர் பிடிச்சி சாப்பிடாதீங்க, டிவி பார்த்துட்டு சாப்பிடாதீங்க, எதுவும் பேசிக்கிட்டு சாப்பிடாதீங்க. அதுக்கு நல்லா டைம் கொடுத்து சாப்பிடுங்க. சரிங்களா? இப்படி பாதி சாப்பிட்டாலே பாதி நோய் நம்மக்கிட்ட வரையே வராது. எச்சி நல்லா கலக்கணும், அது முக்கியம். சரிங்களா? வாழ்க வளமுடன். அடுத்ததில் பார்ப்போம்.